கற்பூரவள்ளி இலை. இந்த இலையை 2 சைட்லேயும் சூடுபடுத்தி நம்ம சாறு எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக இந்த சாறை நம்ம பிழிஞ்சிடலாம். இது கூட தேன் மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து காலையிலையும் சாயங்காலமும் ஒரு 3 டேஸ்க்கு நம்ம இதை ரெகுலராக எடுத்துகிட்டு வரணும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரும்பொழுது நம்மளுக்கு உண்டான சளி சீக்கிரமாக குணமாயிரும். அதே மாதிரி திருப்பி ஃப்யூச்சரில் அடிக்கடி வர பிரச்சனையும் கம்மியாகும். இந்த செடி ஈஸியாக வளர்க்கக்கூடியது தான். இதோட தண்டை கட் பண்ணி வச்சாவே சீக்கிரமாக இந்த செடி முளைச்சிடும். அதனால் இந்த பிளான்ட் எல்லாத்தோட வீட்லேயுமே இருக்க வேண்டிய ஒன்று. இது ஃபேமிலியில் இருக்க எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப இம்யூனிட்டி பூஸ்டராகவும் இருக்கும். வீக்லி ஒன்ஸ் இந்த சாறு எடுக்கிறது ரொம்ப நல்லது.